Hi guys, Som here. எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை ஓட் பண்ணி ஃபினாலே வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வார்த்தைகளே கிடையாது எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எப்படின்ட்டு. அண்ட் சாரி, ஒரு 3-4 டேஸாக நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க சோஷியல் மீடியாவில் காணும் அப்படின்ட்டு. ரீசன் என்னன்னா, எனக்கு ஆக்சுவலி உடம்பு சரியாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் பெட்டர். இப்போ நான் கேரளாவில் இருக்கேன். குருவாயூர் டெம்பிள் விசிட்காக வந்தேன். நல்ல தரிசனம் உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்குமே சேர்த்து சாமியை வேண்டிக்கிட்டேன். அண்ட் லைவ் செஷன் எப்போ வருது இன்ஸ்டாகிராம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் வந்து பதில் இன்னும் 3 நாள் 4 நாள் கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் சென்னை வந்து லைவ் செஷன் கண்டிப்பாக வரேன். அண்ட் எல்லாரும் மெசேஜும் நான் படித்தேன், நிறைய பார்த்தேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணிடுறேன். அண்ட் ஆல்வேஸ் ரிமெம்பர், we are blessed, we will survive and never ever give up. Here, take this. Love you guys. Take care.